வணக்கம் இசை விரும்பிகளே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராஜர் ஆடியோஸ் அப்படிங்கிற பிராண்டில் வந்திருக்கக்கூடிய TPA3116D2 ஐசியை பயன்படுத்தி செய்யப்பட்ட ஒரு 6 சேனல் Class-D ஆடியோ ஆம்பிளிஃபையர் போர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இதனுடைய இன்புட் மற்றும் அவுட்புட் கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் கூடவே இதனுடைய டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு 6 சேனல் ஆடியோ ஆம்பிளிஃபையர் போர்டை நம்ம எங்கே பயன்படுத்துவோம்? நம்மளுடைய 5.1 அசம்பிள்டு ஹோம் தியேட்டர் சிஸ்டம் பண்ணும்போது அந்த இடத்துல 5.1 ஆம்பிளிஃபையருக்காக பயன்படுத்துவோம். அதிகமாக நம்ம பயன்படுத்தக்கூடியது Class-AB ஆம்பிளிஃபையர் போர்டு. Class-AB ஆம்பிளிஃபையர் போர்டை கம்பேர் பண்ணும்போது இந்த Class-D ஆம்பிளிஃபையர் போர்டு பார்த்திங்கன்னா ஆடியோ ரிசல்ட் நல்லா தெளிவாக இருக்கும், எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும், அதே போல் ஆடியோ வால்னு கத்தாது, மைல்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா நிறைய பிராண்டட் சவுண்ட் பார்ஸு, அதே போல் ஒரு சில ஆட்டோமோட்டிவ் ஆடியோ ஆம்பிளிஃபையர் கூட Class-D ஆம்பிளிஃபையர் போர்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு Class-D ஆம்பிளிஃபையர் போர்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த ஆம்பிளிஃபையர் போர்டு. இதுதான் போர்டினுடைய டாப் வியூ. ஸோ அதே போல் போர்டினுடைய பாட்டம் வியூ. நல்ல குவாலிட்டியான பிசிபி, குவாலிட்டியான காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் எஸ்எம்டி காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கெப்பாசிட்டர்ஸ் அண்ட் இன்புட் அவுட்புட் கனெக்டர்ஸ், ஸ்பீக்கர் டிலேக்கான ரிலேஸ், இது மட்டும்தான் பார்த்திங்கன்னா த்ரூ ஹோல் காம்பனன்ட்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டெக்சாஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸினுடைய TPA3116D2 Class-D ஆடியோ ஆம்பிளிஃபையர் ஐசி. மொத்தம் 4 ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஐசியினுடைய ஆன்லைன் டேட்டா ஷீட் டவுன்லோட் லிங்க்கை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் டவுன்லோட் பண்ணி ரீட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நிறைய யூஸ்ஃபுல்லான டீட்டெயில்ஸ் அதிலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த போர்டு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படக்கூடிய போர்டு தான். ஒரு குவாலிட்டியான போர்டு. சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க, இன்கேஸ் ஏதாவது சர்வீஸ் தேவைப்படுது அப்படின்னா. அதே போல் இன்னும் ஃப்யூச்சரில் 2.1 போர்டு, ஸ்டீரியோ போர்டு, இன்னும் கொஞ்சம் பவர் அதிகமான வாட்டேஜ் கொண்ட Class-D ஆம்பிளிஃபையர் போர்டு கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி போர்டுகள் வரும்போது அதனுடைய வீடியோஸும் நான் ரெகுலராக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த போர்டில் நான் சொன்னது போல் TPA3116D2 ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 4 ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த TPA3116D2 ஐசியை பார்த்திங்கன்னா சிங்கிள் சப்ளை டிசியில் ஒர்க் ஆகும். மினிமம் 12 வோல்ட் டிசிலேருந்து மேக்ஸிமம் 24 வோல்ட் டிசி வரைக்கும் கொடுக்கலாம். ரெக்கமெண்டட் இன்புட் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா 24 வோல்ட் டிசி. ஸோ இந்த போர்டில் பயன்படுத்திருக்கக்கூடியது 2 ஸ்டீரியோ ஐசி, 2 பிடிஎல் மோனோ ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃப்ரண்ட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் செக்ஷனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீரியோ ஐசி, சரவுண்ட் லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கு ஒரு ஸ்டீரியோ ஐசி, சென்டர் சேனல் அப்புறம் சப்வூஃபர் சேனலுக்கு ஒரு பிடிஎல் மோனோ செய்யப்பட்ட ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த TPA3116D2 ஐசியில் நம்ம ஸ்டீரியோ மோடில் யூஸ் பண்ணும்போது பெர் சேனலுக்கு மேக்ஸிமம் 50 வாட் ஆடியோ பவர் அவுட்புட் கிடைக்கும். நீங்கள் 4 ohms கொண்ட ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணும்போது 8 ohms ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 30லேருந்து 35 வாட் வரைக்கும் பவர் குறையும். அதே போல் பிடிஎல் மோனோவில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் 100 வாட் ஆடியோ பவர் அவுட்புட் எடுக்கணும்னா 2 ohms இம்பிடன்ஸ் கொண்ட ஸ்பீக்கரோ சப்வூஃபரோ யூஸ் பண்ணிங்கன்னா தான் 100 வாட் ஆடியோ பவர் அவுட்புட் எடுக்க முடியும். இல்லைனா அதனுடைய அவுட்புட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 70 to 75 வாட் அந்த ரேஞ்சுக்கு கம்மியாக தான் கிடைக்கும் 8 ohms ஸ்பீக்கர்ஸ் பயன்படுத்தும் போது. ஸோ இப்போ இந்த போர்டினுடைய இன்புட் மற்றும் அவுட்புட் கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துடலாம். ஒரு Class-D ஆடியோ ஆம்பிளிஃபையர் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா கம்பேர் தன் Class-AB ஆம்பிளிஃபையரை விட இதில் ஒரு சில ப்ரொடெக்ஷன் ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஏன்னா Class-AB ஆம்பிளிஃபையரில் நம்ம பார்க்கக்கூடிய நிறைய ஃபால்ட் பார்த்திங்கன்னா ஓவர்லோட் ஆகிட்டு ஆம்பிளிஃபையர் பர்ன் ஆயிரும், அதுக்கடுத்து ஸ்பீக்கரும் பர்ன் ஆயிரும். அதே போல் ஸ்பீக்கர் டெர்மினல் ஷார்ட் சர்க்யூட் ஆச்சு அப்படின்னா ஆம்பிளிஃபையர் கம்ப்ளைண்ட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் Class-D ஆடியோ ஆம்பிளிஃபையரில் இருக்காது. ஏன்னா இதில் அதற்கான ப்ரொடெக்ஷன் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஸ்பீக்கர் டெர்மினல் ஷார்ட் பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னாலும் ப்ரொடெக்ஷன் மோடுக்கு போயிடும். அதே போல் ஆம்பிளிஃபையர் ஓவர்லோட் ஆனாலும் ப்ரொடெக்ஷன் மோடுக்கு போயிடும். அதற்கடுத்து இன்புட் சிக்னல் ஓவர் கெயினாக கொடுத்தாலும் ஆம்பிளிஃபையர் ப்ரொடெக்ஷன் மோடுக்கு போயிடும். திருப்பி அதை நார்மல் கொண்டு வந்துட்டிங்கன்னா அல்லது ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா திருப்பி ரீசெட் ஆகி ஆன் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி சேஃப்டி ப்ரொடெக்ஷன் இருக்குது. ஸோ இந்த போர்டில் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு ஹீட் சிங்க் கொடுத்துருக்காங்க. அதனால் ஹீட் டிசிப்பேஷன் பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஒரு பெர்ஃபெக்டான டிசைன் இருக்கிறதுனால பார்க்கவே நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த போர்டினுடைய இன்புட் மற்றும் அவுட்புட் கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பவர் சப்ளை இன்புட். இந்த போர்டுக்கு நீங்கள் எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை யூஸ் பண்ணிங்கன்னா 0-24 வோல்ட்டில் 20 ஆம்ஸ் இருக்கக்கூடிய எஸ்எம்பிஎஸ் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஆம்பிளிஃபையர் போர்டு பார்த்திங்கன்னா
ஓவரால் மொத்தம் டோட்டல் அவுட்புட் ஆர்எம்எஸ் பவர் 400 வாட். அதாவது இங்கே ஒரு 50 + 50, இங்கே ஒரு 50 + 50, இங்கே ஒரு 100, இங்கே ஒரு 100, டோட்டல் 400 வாட் ஆர்எம்எஸ். ஸோ அந்த 400 வாட்டும் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா சென்டர் அண்டு சப்வூஃபருக்கு 2 ohms இம்பிடன்ஸ் கொண்ட ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுங்கள். சரவுண்டு லெஃப்ட் அண்ட் ரைட் சேனலுக்கு வந்து 4 ohms ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு 24 வோல்ட்டில் 20 amps SMPS யூஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஆடியோ பவர் அவுட்புட் எடுக்க முடியும். அல்லது 0-15 வோல்ட் மினிமம், மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 0-20 வோல்ட்டில் 15 amps இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மரை யூஸ் பண்ணி நீங்கள் அதை டிசி பண்ணி கொடுத்தீங்கனாலும் அந்த பவரை எடுக்க முடியும். அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டை நான் சொன்னது போல் 24 வோல்ட் இங்கேயும் கிரவுண்ட் இங்கேயும் நீங்கள் கனெக்ட் பண்ணணும். ஸோ பவர் சப்ளை இன்புட் கொடுத்துறீங்க. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் டிலே அந்த செக்ஷனுக்கு வந்து ஒரு 0-12 வோல்ட்டில் 500 milliamps இருக்கக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் செப்பரேட்டாக கொடுக்கணும். எதற்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய நிறைய இம்போர்ட்டட் கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர் போர்டில் ஆம்பிளிஃபையர் ஆன் ஆகும்போதும் ஆஃப் ஆகும்போதும் ஸ்பீக்கர் டெர்மினலில் டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்கும். ஸோ அந்த சவுண்டு கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த டிலே சர்க்யூட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிலே என்ன பண்ணணும்னா ஆம்பிளிஃபையர் ஆன் ஆனதுலேருந்து பர்டிகுலர் செகண்ட்ஸ் கழித்து ஸ்பீக்கரை ஆம்பிளிஃபையர் கூட கனெக்ட் பண்ணும். அதே போல் ஆம்பிளிஃபையர் ஆஃப் பண்ணும்போது இமிடியேட்டாக டிஸ்கனெக்ட் பண்ணிடும். அதனால் உங்களுக்கு அந்த டப்புங்கிற சவுண்டு அதெல்லாம் உங்களுக்கு வராது. அதற்காக ஒரு 0-12 வோல்ட் 500 milliamps டிரான்ஸ்ஃபார்மரை இந்த இடத்துல நீங்கள் கனெக்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பவர் சப்ளை இன்புட் கொடுத்துறீங்க. அதற்கடுத்து ஆடியோ சிக்னல் இன்புட். ஆடியோ சிக்னல் இன்புட் ஃப்ரண்ட்டு லெஃப்ட் சேனலுக்கான இன்புட் இந்த கனெக்டர்லையும் ரைட் சேனலுக்கான இன்புட் இந்த கனெக்டர்லையும் கொடுக்கணும். கிரவுண்டு இந்த இடத்துல கனெக்ட் பண்ணணும். அதே போல் ஸ்பீக்கர் டெர்மினல் அவுட்புட் ஃப்ரண்ட்டு லெஃப்ட் சேனலுக்கான அவுட்புட் இங்கேயும், அதாவது லெஃப்ட் சேனலுக்கான பாசிட்டிவ் இங்கேயும் நெகட்டிவ் இங்கேருந்து எடுக்கணும். ஸ்பீக்கர் டெர்மினல் அவுட்புட்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மோலெக்ஸ் கனெக்டர்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த கனெக்டர்ஸை இந்த மாதிரி ப்ளக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்பீக்கர் அவுட்புட் எடுத்துக்கலாம். அல்லது டேரெக்டாக பாட்டமில் நீங்கள் சால்டர் பண்ணி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்து நீங்கள் அவுட்புட்டை எடுத்துக்கோங்க. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சரவுண்ட் லெஃப்ட் அண்ட் ரைட் சேனலுக்கான இன்புட். மேக்ஸிமம் எல்லா இன்புட் அண்ட் அவுட்புட்டும் உங்களுக்கு போர்ட்லேயே மென்ஷன் ஆகிருக்கும். அதன்படி மாற்றிடாமல் கனெக்ட் பண்ணுங்கள். அதே போல் ஸ்பீக்கர் டெர்மினல் பாசிட்டிவ் டு பாசிட்டிவ் ஸ்பீக்கருக்கு நெகட்டிவ் டு நெகட்டிவ், அதாவது ஆம்பிளிஃபையருடைய பாசிட்டிவை ஸ்பீக்கருடைய பாசிட்டிவ்லையும் ஆம்பிளிஃபையருடைய நெகட்டிவை ஸ்பீக்கருடைய நெகட்டிவ்லையும் ப்ராப்பராக பொலாரிட்டி கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் ப்ராப்பர் அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். சரவுண்ட் லெஃப்ட் சேனலுக்கான இன்புட் இங்கேயும் ரைட் சேனலுக்கான இன்புட் இங்கேயும் கிரவுண்ட் இங்கேருந்தும் எடுத்து இன்புட் கனெக்ட் பண்ணிடுங்க. அதே போல் அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா சரவுண்ட் லெஃப்ட் சேனலுக்கான பாசிட்டிவ் இங்கேருந்தும் நெகட்டிவ் இங்கேருந்து எடுத்துக்கலாம். சரவுண்ட் ரைட் சேனலுக்கான பாசிட்டிவ் இங்கேருந்தும் நெகட்டிவ் இங்கேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இது ரெண்டும் ஸ்டீரியோ மோட் ஐசி. அதற்கடுத்து இது ரெண்டும் பிடிஎல் மோட் ஐசி. ஸோ அதனால் இந்த 2 சேனல் இன்புட் இங்கே இருக்கும். சென்ட்ரல் சேனலுக்கான இன்புட் இங்கேயும் சப்வூஃபர் சேனலுக்கான இன்புட் இங்கேயும் கொடுக்கணும். இது கிரவுண்டு. ஸோ இன்புட் இங்கே கொடுத்துட்டோம். அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் சேனலுக்கான பாசிட்டிவ் இங்கேருந்தும் நெகட்டிவ் இங்கேருந்து எடுத்துக்கலாம். அதே போல் சப்வூஃபருக்கான அவுட்புட் பாசிட்டிவ் இங்கேருந்தும் நெகட்டிவ் இங்கேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த போர்டில் பவர் சப்ளை இன்புட் இங்கேயும் ஆடியோ சிக்னல் இன்புட் இந்த கீழேயும் ஸ்பீக்கர் டெர்மினல் அவுட்புட் மேலேயும் எடுத்து நீங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு பெர்ஃபெக்டான ஒரு 5.1 ஹோம் தியேட்டர் ஆம்பிளிஃபையர் நீங்கள் மேக் பண்ண முடியும். இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் கூலிங் ஃபேன் தேவையில்லை. ஸோ அதனால் அந்த கூலிங் ஃபேன் ஓடும்போது வரக்கூடிய நாய்ஸ் உங்களுக்கு வராமல் இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஆம்பிளிஃபையரை பண்ண முடியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்டை நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதனுடைய எம்ஆர்பி 2500 rupees. நீங்கள் பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். என்ன செல்லிங் ப்ரைஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் கேட்டலாக் வழியாக ப்ராடக்ட்டை போய் பார்த்து ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்ட் பற்றி இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்து இதே போல் இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான டிஃப்ரெண்ட்டான ஒரு குவாலிட்டியான ஆடியோ ப்ராடக்டோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.